ஓகே கைஸ், இப்போ நம்ம ஈஏல இருக்கோம். சூப்பராக வந்துட்டு செம்ம நாளாக அம்ப்ரலா வந்துட்டு கலர் கலராக தொங்க விட்டுருந்தாங்க. கீழே வந்துட்டு மேஜிக் ஐஸு. ஸோ மேஜிக் ஐஸ் கண்டிப்பாக இந்த தடவை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு மேஜிக் ஐஸு. ஸோ அந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் ஆகிடுச்சு. வெரி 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 சாரி. ஸோ இருந்துச்சுன்னா நான் போட்டு விட்றேன், அதை தனியாக நான் போட்டு விட்றேன். அது போட்டேன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா ஷாப்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே செம்மையாக ஃப்ளவர்ஸ் வச்சு டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க ஒயிட் அண்ட் பிங்கில். அதை மேலே போய் எடுத்தேன். வேறு லெவலில் வியூ இருந்துச்சு. ஐ லைக் திஸ் வியூ. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நாங்கள் 6 போயிட்டோமா, நிறைய பேர் வர வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இப்போது நாங்கள் கீழே போயிட்டுருக்கோம் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் கிரவுண்ட் ஃப்ளோரு, ஸோ அந்த ஃப்ளோர் போயிட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாச்சு. ஸோ அதான் அந்த ஐஸ்கிரீம் இருக்குமே. ஸோ இப்போ நான் போயிட்டேன் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு. ஸோ சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி ஃபன் டே. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் போயிட்டேன் மேலே எஸ்கலேட்டரில் ஏறலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ இதுதான் எஸ்கலேட்டர். முன்னாடி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு ஃபன்னாக. அதுக்கப்புறம் நிறையா ஃபன் சிட்டி கிளிப்ஸ்லாம் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை மறக்காமல் நான் இருந்துச்சுன்னா தனியாக போட்டுருவேன். ஸோ கிறிஸ்பி சிக்கன், பெப்சி, பர்கர் 2, அதுக்கப்புறம் வந்துட்டு 5 பெப்சி, 2 கிறிஸ்பி சிக்கன் இது. ஸோ அதுக்கப்புறம் சாஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. சரி நம்ம வந்தாலும் ஸ்னோவெல் போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்னோவெல் போயிட்டேன். ஸோ அங்கே கிரிக்கெட் ஆடுற மாதிரியே இருந்துச்சு. டோனி அதாவது பால் போடுவாங்க அண்ட் ஃபுட்பாலும் இருக்குது. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அண்ட் இப்போ நான் ஸ்னோவெல் போடுறதுக்கு இந்த மாதிரி கவர் கொடுப்பாங்க. ஸோ அந்த கவரை காலில் மாட்டிக்கணும். ஸோ காலில் மாட்டிட்டு ஷூ கொடுப்பாங்க, மேலே இது ஸ்வெட்டரு, க்ளவுஸ் எல்லாமே கொடுப்பாங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பை பை, கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்.